வணக்கம். நம்ம இன்றைக்கி கார சட்னி, இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி கார சட்னி ஒன்று ரெடி பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் காஞ்ச மிளகாய் ஒரு 15, பூண்டு 50 கிராம், புளி ஒரு நெல்லிக்காய் அளவு, உப்பு தேவையான அளவு. கார சட்னிக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டு அதை எடுத்து திரும்ப மிக்சியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அது நல்லா ஊறிடுச்சுன்னா ஐஸாக வரும். அதனால் 10 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ ஊற வச்சு ரெடியாக வச்சிட்டேன் 10 நிமிஷம். அதை எடுத்து மிக்சியில் போட்டு அதோட கல்லுப்பு சேர்த்து அதை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டிட்டு அப்புறமா அந்த புளியவும் பூண்டையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்க வேண்டியது தான். இப்போ புளி, காஞ்ச மிளகாய், புளி, பூண்டு, உப்பு எல்லாம் சேர்த்து இப்போ சட்னி ரெடி பண்ணி வச்சிட்டேன். அடுத்து நம்ம இப்போ நல்லெண்ணெய் 2 குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கணும். கார சட்னின்றதுனால நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. பார்த்தா நிறைய எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கார சட்னின்றதுனால 2 குழிக்கரண்டி தேவைப்படும். அதெல்லாம் வயிறுக்கெலாம் எந்த பிரச்சனையும் வராது. அதனாட்டி 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டு அது கொஞ்சம் நல்லா சூடு ஏறட்டும். அப்போ தான் பச்சை வாசனைலாம் போகும். இப்போ சூடு ஏறிடுச்சான்னு பார்த்துட்டு சூடு ஏறிடுச்சு. இப்போ லைட்டாக கடுகு சேர்த்து பொரிஞ்ச உடனே லைட்டாக கொஞ்சமாக சட்னியில் விட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா அந்த சூடாக விட்டு கிளறும்போது பச்சை வாசனைலாம் போயிடும், நல்லா டேஸ்ட் வந்துடும். இது நல்லா 1 வாரம் வரலையும் வச்சுக்கலாம், ஒன்றும் வீணாகாது. ஃப்ரிட்ஜெல்லாம் வைக்கணும்லாம் இல்லை, வெளியிலே வச்சுக்கலாம். தண்ணி படக்கூடாது, கைப்படாமல் வச்சுருந்தோன்னா நல்லாயிருக்கும். 1 வீக் வரலையும் நல்லா கிளறி விடணும். எண்ணெய் அதில் கிளற சரியாயிடும். இப்போ கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிச்சிருங்க. தேங்க்யூ.